ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான பிரெட் கிரம்ஸ் எப்படி பண்ணுறதுனா பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரெட் கிரம்ஸ் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 4-5 பிரெட் எடுத்திருக்கேன். அதை ஒரு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேனல்லே நம்ம ஃபிஷ் ஃபிங்கர், கட்லெட், சீஸ் பால் எல்லாத்துக்குமே இந்த பிரெட் கிரம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா தூள் மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு இன்னொரு பாக்ஸில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பிரெட்டையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க எவ்வளோ நைஸாக சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பேனில் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்க தூளை அதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் வரும் பிரெட் கிரம்ஸ்க்கு. நீங்கள் எல்லா ரெசிபி பண்ணும் போதும் அந்த கிறிஸ்பினஸ் இருந்தால் தான் வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அப்போதான் பிரெட் கிரம்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிற ரெசிபிக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, இப்போவே வந்து அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. மோஸ்ட்லி வந்து பிரெட் கிரம்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுவாங்க. அதனால இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எந்த லம்ப்ஸுமே இல்லாமல் நல்லா தூளாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌனாக வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றி ஒரு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சிருங்க. ஒரு 5 to 10 minutes நல்லா ஆறுனா போதும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்க. கடையில் வாங்குற மாதிரி அப்படியே இருக்கும் இந்த பிரெட் கிரம்ஸ். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பாக்ஸை நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இப்போ ஒரு லிட்டு போட்டு மூடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரெட் கிரம்ஸை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சித்தூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.